ஹாய் அனைவருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம். சிந்தித்து பேசு, சபையறிந்து பேசு, சமயமறிந்து பேசு, சான்றோர் மதிக்க பேசு, அன்பாக பேசு, அறிவாக பேசு, ஆன்றோர் மதிக்க பேசு, உண்மையை பேசு, ஊருக்காக பேசு, உருப்படியா பேசு, அக்கம் பக்கம் பார்த்து பேசு. இப்போ நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன், என்னடா அப்படியே மங்களகரமாக துணுறுலாம் வச்சு விபூதிலாம் வச்சு எங்கே போகிறா அப்படின்னு எல்லாருக்கும் தோணும். இப்போ என்னோட பெஸ்டியை நான் போய் ஃபெச் பண்ண போகிறேன். காரில் ஃபெச் பண்ணிவிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம். அது என்ன இடம்ன்றது நான் உங்களை அப்புறமா கூட்டிகிட்டு போகிறேன். ஸ்டே டியூன். ஸோ ரொம்ப நேரம் பயணம் பண்ணி ரொம்ப நேரம்னா ஒரு ஹவர்ஸ் கணக்கில் இல்லை, ஒரு எத்தனை மினிட்ஸ், ஒரு 15 மினிட்ஸ் பயணம் பண்ணி நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோன்னா, நான் யாரை ஏற்றுனேன்னா இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. என்னடா தேடுற? நான் யாரை கூட்டிட்டு வந்திருக்கேன்னா, மலா அவங்க எக்ஸ்பிரஷன், அவங்களோட ரியாக்ஷனுக்கு ரொம்ப பிரபலமான ஒரு ஆள். நீங்கள் நம்மளோட ஃபர்ஸ்ட் வ்ளாக்லேயே பார்த்துருப்பீங்க. ஏன் இன்னைக்கு நம்ம பர்டிகுலராக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோன்னா, நாங்கள் 2 பேரும் காஃபி வாங்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கோன்னா, இது ஒரு 8 இயர்ஸ் ஸ்டார்பாக்ஸ் சேலஞ்ச் நம்ம செய்ய போகிறோம். 8 இயர்ஸ் சேலஞ்ச் 8 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஸ்டார்பாக்ஸ்னால் என்னன்னு எங்களுக்கு தெரியாது, எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னும் எங்களுக்கு தெரியாது. தெரியவே தெரியாது சார். அதனால் ஒரு மாதிரி பிளராக ஆர்டர் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஸ்டார்பாக்ஸ் 8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்கூல் ட்ரிப் போகும்போது நம்ம ஸ்டார்பாக்ஸ் குடித்தோம். ஸோ அதனால் அன்றைக்கி ஒரு மெமரி, ஒரு ஃபோட்டோ நம்ம பார்க்கும்போது, இது 8 வருஷம் ஆச்சே, இதை திருப்பி நம்ம ரீக்ரியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி ரீக்ரியேட் பண்ண போகிறோம். அதனால் பேசினா கேட்குறோம். இல்ல நானே கேட்குறேன். அப்போ நெஞ்சில் குத்துனா உடனே செத்துருவானா? நான் கழுத்துல குத்துவா? நீ பேச செத்துருவா. அதனால அப்புறம் அன்னைக்கு நம்ம என்னென்ன பண்ணோம், அந்த மெமரிஸ், அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்பாக்ஸ் வாங்கும்போது என்னென்ன மெமரிஸ் இருந்துச்சு, எப்படி இருந்தது அப்படின்றத நாங்கள் உங்களுக்கு கூட ஷேர் பண்ண போகிறோம். ஏன்டா மூஞ்சி அப்படி வச்சிருக்க? மூஞ்சில ரொமான்டிக் இருக்கா? ரொம்ப முக்கியமான ஒரு பிரபலத்தை காணோம், தலைவரை காணோம். தலைவரை நாங்கள் டிச் பண்ணிட்டோம். ஏன்னா எங்களோட சேலஞ்ச் நாங்கள் 2 பேர் மட்டும்தான் இருந்தோம், அதில் அவர் இல்லை. அதனால் அவரை நாங்கள் டிச் பண்ணிட்டு நாங்கள் வந்திருக்கோம். தலைவர் இப்போவே காண்டா இருந்திருப்பார், பரவாயில்ல. அதனால் அடுத்த வழக்கில் நீங்கள் தலைவரை பார்ப்பீங்க. மலை சொல்லுங்க, இந்த 8 வருஷம் சேலஞ்ச் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? 8 வருஷத்துக்கு முன்னே ஸ்டார்பாக்ஸ் ஆர்டர் கூட பண்ண தெரியாது. ஆமாம், ஏன் இவ்வளோ வேலையாக இருக்குன்னு கூட தெரியாது. வேற வழி இல்லாமல் நாங்கள் சும்மா எல்லாரும் போஸ்ட் போடுறாங்களே, எல்லாரும் வாங்கி போடுவோம், எல்லாரும் போய் குடிக்கிறாங்களே, நாமளும் போய் ட்ரை பண்ணுவோம், குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரி வாங்குவோம். என்ன தண்ணி அங்கே எழுதியிருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது. சும்மா கை காட்டி இத்து சத்து இத்து சத்து என்னவோ கேட்பாங்க. எதுவுமே தெரியாது. நாங்களும் யா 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 யா. இன்னைக்கு நம்ம வியனா க்ரீமி லாட்டே ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒன்று கோல்டு, ஒன்று ஹாட்.
ஆமாம், எனக்கு உடல்நல குறைவாக இருக்கிறதுனால வந்து அப்போ கூட பேசுறது குறையல. என்ன ஆனாலும் சரி பேசுறதை மட்டும் நம்ம நிப்பாட்டக்கூடாது. இப்போ பேசுறது மட்டும் நம்ம மைக் இல்லாமல் கேட்குமான்னு எனக்கு டேய் சும்மாறா. சரி முடி பண்ணிட்டு புதுசாக கல்படுத்து. இவங்களுக்கு பர்சனல் ஹேர் ஸ்டைலிஸ் எல்லாமே நான் தான். What the heck? I did my hair. போய் I did my hair. Heatless girl. ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த மெமரிஸ் பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். கூட மரியாதை இல்லை. இப்போ வந்து நம்ம 8 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரோல் ப்ளே பண்ண போகிறோம். நான் தான் வந்து அந்த ஆர்டர் எடுக்கிற கேஷர். இப்போ வந்து மலர் தான் வந்து ஸ்டூடெண்ட். Because I still don't know how to order. Okay. Hi, welcome to Starbucks. Welcome to Satyam Cinemas. Enjoy your snacks. Hi, welcome to Starbucks. What would you like to have? Nothing one? Nothing one? Yeah. Venti grande? வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? What's different? Venti is bigger. என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. Grande is small. Grande is small. Grande is small. I want grande. Grande? Grande. One biggie totally different. Venti and grande. One biggie totally different. Okay, venti. ஒழுங்கா பேசதும் புரியல. Okay, sure. With whipped cream. With whipped cream or without whipped cream? Sorry? With whipped cream or without whipped cream? Whipped cream. Whipped cream? Yeah. Okay. Decaf or full shot? என்ன தெரிகிறது? Mister ma'am? Full shot. Okay, full shot. What is your name, ma'am? Your name, please? Malar. Malar. Okay, ma'am. Thank you. Total is 50 ringgit 30 sir. Huh? 50 30. Okay. I pay by cash? Yeah. Yes. Ma'am, would you like to add something else? Anything else? We have promotion. No. We have promotion. No money. We have promotion now. No. We have promotion. No money. Buy one free one, ma'am. Buy one free one. Sharnya, share பண்ணிக்கலாமா? Buy one free one. ஷேர் பண்ணிக்கலாம். ஆத்தாடி ஆத்தா. வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி. Buy one free one. ஷேர் பண்ணிக்கலாமா? வேணாம். buy one free one டி நம்ம அப்புறம் டிவைட் பண்ணிக்கலாம். ஓகே டம்டி. காசு இல்ல. சொல்லி தான் கொடுத்தேன். Thank you ma'am. Anything else ma'am? No, thank you. Anything else ma'am? No. என்ன திரும்ப பேசுற நீ? Just this. Can I have the receipt? Yeah, sure. Thank you. Yeah. Ma'am, customer? Yeah. We Thank have you. customer waiting. Bye. சார் இப்படியே மசமச நின்னுக்கிட்டா அப்படி சார் மனுஷனுக்கு எவ்வளவு வேலை இருக்கு ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வாங்க சார். இதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் டைம். இதோட துரோவா இருந்துச்சு. இதோட துரோவா இருந்துச்சு. சில வார்த்தைகள் நமக்கு புரியாது. நம்ம வந்து வெண்டியா எங்களுக்கு பக்கத்து வீட்டு ஆண்டியே தான் தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்பாக்ஸில் போய் வாங்கின ட்ரிங்க் அது கூட நாங்கள் எடுத்த ஃபோட்டோவை வந்து நம்ம அப்புறமா இந்த வீடியோக்கு அப்புறம் நாங்கள் வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். அண்ட் 8 years சேலஞ்ச்
அதே ஃபோட்டோ திருப்பி நம்ம ரீக்ரியேட் பண்ண போகிறோம். அது ஒரு சாதாரண ஃபோட்டோ எடுத்துல நீங்கள் நினைக்கிற மாதிரி அது என்னத்துக்கு நாங்கள் அந்த ரியாக்ஷன் கொடுத்தோம், எதுக்கு அந்த ரியாக்ஷன் கொடுத்தோன்னு எங்களுக்கே தெரியாது. பட் நம்ம 2 பேரும் எதுக்கு யாரையோ அடிக்கிற மாதிரியே பார்த்துட்டு இருந்தோம். எனக்கு இது இது பட்டாக்ஸ் மாதிரி இருக்கு. இது ஃபேஸ், அது இது கிட்னி. இட்ஸ் நாட் கிட்னி, ஸ்டமக். ஓ சாரி. படிடா ஒழுங்கா படிடா. தி எசோஃபேகஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து இவங்க வந்து ஒரு டாக்டர். இந்த முகர கட்டைக்கு ஆபரேஷன் தியேட்டர். நான் ஹார்ட் ஆபரேஷன் இதுல போட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன். எரிச்சல் கிளப்பிட்டு இருக்கேன். அந்த பணம் இல்ல டெட் ஆயிடு. சோ அதனால வந்து இது ஸ்டமக். இனிமே வந்து இதுல வந்து பயாலஜி பாடத்தை நடத்திடுவாங்க. Where is my patient? Where is my patient? எங்க patient? இங்க இல்லையா? எங்களுக்கும் பயாலஜி பாடத்துக்கும் வந்து ஒரு பெரிய கனெக்ஷனே இருக்கு. கூட்டிட்டு வா. ஐயா வாய பாரு. ஸ்ரீ டீச்சர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு ஆமாம், எங்களுக்கு உங்களை ரொம்ப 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 பிடிக்கும். நீங்கள் எப்பவுமே வந்து என்னை குறி வச்சு சரண்யா சரண்யா மலை மலை அப்படின்னு கூப்பிடுறது வந்து இன்னும் எங்கள் காதில் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கு. உங்களை மாதிரி ஒரு டீச்சர் யாருக்குமே கிடைக்கவே இல்லை. வேற எங்கேயும் கிடைக்கும். டெடிகேட்டடான ஒரு டீச்சர் அவங்க. ஆனால் அவங்க வந்து நாங்கள் கொஞ்சம் சேட்டை பண்ணுவோம். அதாவது இந்த டெக்ஸ்ட் புக்லாம் இருக்குல்ல, அது வந்து அது வந்து சும்மா அந்த இயருக்கு பாய்க்கிறதுக்கு ஃபுல்லாக பாய்ச்சிட்டு நம்ம திருப்பி கொடுத்துடணும். ஆனால் அந்த புக்கையே நான் வந்து நாசமாக்கி ஸ்டெப்லர் பண்ணி படிக்கிறேங்கிற பேரில் சர்வ நாசம். குட்டி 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 நோட்ஸ்லாம் வந்து அதில் ஸ்டேபிள் பண்ணி எதுக்கு பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மண்டேல சீக்கிரம் ஏறினதுக்காக நான் வந்து அந்த மாதிரி ஸ்டேபிள் பண்ணி. இன்னொன்று வந்து சண்டே ஆனால் நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன். சண்டே ஆனால் ஏதாவது படிக்கிறேன்ட்டு நேரம் விட்டு தூங்கும். ஏதாவது ஒரு காரணம் வந்து வச்சு நான் லீவ் போட்டுருவேன். ஃபார்ம் 5 அப்போ வந்து அவங்க பாடம் தான் அடுத்து இந்த சண்டே வரும். அந்த சண்டே அன்றைக்கி நான் வராதனால என்னை குறி வச்சு அடுத்த கிளாஸில் என்னை கேட்பாங்க, ஏன் சண்டே ஆனால் நீங்கள் லீவு போட்டுருவீங்க? எனக்கு அப்படியே படாது அரைஞ்ச மாதிரி இருக்கும். ஓ போதும் போதும் போதும், எனக்கு காது வலிக்குது பக்கத்துல இருந்து கேட்டு. அதனால் ஸ்ரீ டீச்சருக்கு ஒரு லவ் கொடுத்துருவோம். லவ் ஐ லவ் யூ. இந்த வீடியோ பாருங்கள். நாங்கள் வந்து 16 வயசுல தான் என்ன குறுகுறுன்னு பார்க்குற. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களே இங்கே வந்து தான் படிக்குதுங்கன்னு எனக்கு டெய்லி பார்க்கும்போது தான் தெரியுது. அதுவும் கப்பலாக சில பேர் வந்து படிப்பாங்க, குரூப் ஸ்டடி பண்ணுவாங்க. கஷ்டமாக தான் இருக்கும். பட் கண்ணு கலங்குறது வெளியே தெரியாது. என்ன லுக்கு அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரைய பாரு, முகரைய. என்ன பார்க்கறது உடனே அந்த பையனை பார்க்கறது. அடியே கொள்ளுது. Was like a rock song. அப்புறமா வந்து இந்த 8 years சேலஞ்சை வந்து நாங்கள் வந்து அந்த ஃபோட்டோவையும் The tongue left slowly come to right and spin. சாரிங்க பார்க்கலாம் போக கூடாது. 8 years சேலஞ்சை வந்து நாங்கள் வந்து அந்த சேலஞ்சை வந்து நாங்கள் அந்த ஃபோட்டோவை வந்து டச் பண்ணி
ஒன்று பண்ணுறோம். இது அந்த வீடியோ முடிஞ்சு நீங்கள் பாருங்கள். மேலே வேறு ஏதாச்சும் சொல்லுங்கள். நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். சரண்யா. நான் சரண்யா. இது வந்து மலர். நீங்கள் பார்த்துருக்கிறது சிங் இன் த ரெயின். சிங் இன் த ரெயின். 1 2 3 சிங் இன் த ரெயின். அம்மாள் டுமாள். அம்முக்கு டும்முக்கு அம்மாள் டுமாள்.